ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸோட ஃபோனிக் சவுண்ட். ஓ, இருங்க. ஆல்ஃபபெட்னா என்னது பார்க்கலாமா? வாங்க. A to Z மொத்தம் 26 லெட்டர்ஸ். இந்த 26 லெட்டர்ஸை தான் நம்ம ஆல்ஃபபெட்ஸ்ன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, அதுதான் இதில் இருக்க சில லெட்டர்ஸை யூஸ் பண்ணி தான், அதாவது இதில் இருக்க சில லெட்டர்ஸை வச்சு தான் நம்ம வார்த்தைகளையே உருவாக்குறோம். ஃபோனிக் சவுண்ட்னா என்னது? இந்த ஃபோனிக் சவுண்ட்னா இப்போ நம்ம பார்த்தோம்ல, அந்த ஏலேருந்து Z வரைக்கும் அந்த எல்லா லெட்டர்ஸ்க்கும் ஒரு சத்தம் இருக்குது. அந்த சத்தம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்க்க போகலாமா? இந்த மொத்த ஆல்ஃபபெட்ஸில் ஏக்கும் ஐக்கும் மட்டும்தான் 2 சவுண்டு இருக்குது. மீதி எல்லாத்துக்கும் ஒரு சவுண்டு மட்டும்தான் இருக்குது. இப்போ அந்த சவுண்டு என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. இந்த ஏவை நம்ம 2 விதமாக சொல்லலான்னு நான் சொல்லியிருந்தேன்ல. இந்த 2 விதம் வந்து அ அ. எப்படி? அ அ அ அ. அடுத்தது பி. பிய ப ப ப. சி. க. அதாவது தொண்டையிலேருந்து வரணும். க க. டி. ட ட. எங்க சொல்லுங்க? ட. இ. ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஈய ஏன்னு சொல்லணும். எஃப். ஃப ஃப ஃப. எஃப் ஃப. ஜி. க க. ஜி க க. ஹெச். ஹ. அப்படியே வயிற்றுலேருந்து வரணும். ஹ. ஹெச் ஹ. ஐ. நான் ஐக்கு 2 இருக்குன்னு சொன்னேன்னா, அந்த 2 இதுதான். ஐயை வந்து ஐன்னு சொல்லலாம், ஈன்னு சொல்லலாம். ஐ இ. ஐ இ. ஜே. ஜே ஜ ஜ ஜ. கே. க க. கே க க. எல். ல ல. எல் ல. எம். ம ம. எம் ம. என். ந ந ந. ஓ. ஆ. ஓ ஆ ஆ. பி. ப. பி ப ப. கியூ. குவ குவ குவ. கியூ குவ குவ. ஆர். ர ர. ஆர் ர. எஸ். எஸ். பாம்பு சத்தோடும் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான். அப்புறம் டி. ட ட ட. டி ட. என்னையும் கூட சொல்லுங்க பார்ப்போம். டி ட. வெரி குட். யூ. யூ எப்படி சொல்லணும் தெரியுமா? அ அ. யூ அ. சொல்லுங்க. யூ அ. நைஸ். வி. வ. வி வ.
வியை வந்து வேர்னு சொல்லணும்னா டபிள்யூ. டபிள்யூவை வந்து அதே மாதிரி தான் வரும், வேர்னு சொல்லணும். வ வ டபிள்யூ வ. எக்ஸ் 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 எக்ஸ். ஒய் ய ய ஒய் ய ய. Z Z Z Z Z Z. என் கூட சொல்லுங்க பாப்போம். Z Z. Bye bye.